வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம சப்பாத்தி மிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நல்ல ஸ்நாக்ஸா ஈவினிங் செஞ்சு சாப்பிடலாம். இது ரொம்ப பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இது எப்படி பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கிட்டத்தட்ட 2 சப்பாத்தி வரைக்கும் வரும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இப்போ 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பேன் எடுத்துட்டு அதுல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குருவோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துடலாம். இதை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் பூண்டு நான் துருவி வச்சிருக்கேன். ஒரு 2 பூண்டு துருவுனா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சியும் நான் துருவி வச்சிருக்கேன். இதை இஞ்சி பூண்டு பேஸ்டா சேர்க்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி சேருங்க. இல்லை அப்படின்னாக்க கிரேட்டர் வச்சு நல்லா துருவிடுங்க. துருவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா இதோட வதக்கி விட்டுக்குருவோம். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். அவ்வளவுதான், இந்த மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துட்டு அதுல கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்ப சப்பாத்தி இருக்கு இல்லையா, ஒரு சப்பாத்தி எடுத்து இது 2ஆ சென்டர்ல கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிட்டு இதை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டு நம்ம வெங்காயம் சேர்த்து அந்த மிக்ஸ் வச்சிருந்தோம் இல்லையா, அதை இது கூட ஃபில் பண்ணிக்கிருவோம். ஃபில் பண்ணிட்டு இப்ப அந்த கோதுமை மாவு மிக்ஸ் வச்சிருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி இதை கேப் இல்லாம இதை ஒட்டிடுவோம். இந்த மாதிரி லைட்டா ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும். இது நல்லா ஒட்டிரும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியையும் நம்ம எடுத்துக்கிருவோம். எடுத்துட்டு எண்ணெயில போட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே சப்பாத்தி நம்ம வேக வச்சுதான் எடுத்திருக்கோம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக வச்சுட்டு, ஒரு பக்கம் வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் 2 நிமிஷம் வேக வச்சா போதும், ரெடி ஆயிரும். 2 நிமிஷம் கழிச்சு அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இந்த எண்ணெயிலே போட்டு தாளிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க, சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது நம்ம மைதாவெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சப்பாத்திலே செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.